ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு காப்பியா கிச்சன். இன்றைக்கி பொங்கல் பகவான் குழம்புக்கு வரமிளகாய், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புழுங்கல் அரிசி, ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் அண்டு ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்து நல்லா எண்ணெய் இல்லாமல் வறுத்துக்கலாம். மிளகாய் அதுக்கப்புறம் அரைச்சிட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 9 காய் போட்டிருக்கேன். வாழைக்காய், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, சிறுகிழங்கு, பிடிக்கரணை, சேமங்கிழங்கு, நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், பச்சை மிளகா, மொச்சக்கொட்டை, பரங்கிக்காய், 7 வகையான 9 வகையான காய் போட்டிருக்கேன். பரங்கிக்காயெல்லாம் சேர்த்து நல்லா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் இந்த காயெல்லாம் போட்டுட்டு உப்பு எதுவும் போடக்கூடாது, புளி எதுவும் போடக்கூடாது. அரைச்சி வச்சுருக்க விழுதை அதில் சேர்க்கணும். சேர்த்த பிறகு நல்லா வெந்த பிறகு காய் எல்லாம் நல்லா வெந்த பிறகு இலக்கி பகவானுக்கு சூரிய பகவானுக்கு படைக்கணும். படைத்த பிறகு நீங்கள் கல் உப்பும் புளியும் கரைச்சி ஊற்றிங்கன்னா வேறு டேஸ்ட்டில் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பகவானுக்கு குழம்பு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் தெரிவிங்க. தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் காப்பி